Hello friends, welcome back to Hero Electro channel. இந்த வீடியோவில் இந்த பறவைக்கு எப்படி லைன் கொடுக்கறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது நான் யூஸ் பண்ணியிருக்கு மல்டி கலர். இதில் சிங்கிள் கலரும் இருக்குது, ப்ளஸ் வந்து இதில் பிளாக் கலர் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலர் ஷீட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஸோ எப்படிலாம் கனெக்ஷன் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே பார்த்துக்கு நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வழக்கமாக நம்ம எடுத்துக்கிறது தான் ஃபிக்சல் எல்இடி. இதுக்கு வந்து ஒரு 7 செட்டு இல்லை 6 செட்டு 6 புள்ளி சம்திங் வரும். 7 செட்டு எடுத்துக்கலாம், ஒரு டேட்டா எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் எல்லா ஷீட்லையுமே எவ்வளோ ஹோல்ஸ்னு சொல்லி போட்டிருப்போம். ஸோ அந்த ஹோல்ஸை நீங்கள் வந்து 50ஆல் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எத்தனை செட்டு பிடிக்குதுன்றதை கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டேரக்ட் நம்ம என்ன சொல்கிற மாதிரி டேரக்ட்லேயும் இருக்குது, மல்டிலையும் இருக்குது. இப்போ கஸ்டமர் வந்து மல்டியில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ மல்டி கலருன்ற போது நாங்கள் வந்து டேட்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். சிங்கிள் கலர் அப்படின்னா நீங்கள் எதுவும் இது பண்ண தேவையில்ல, கலர் நீங்கள் பார்த்து போட்டுக்கிறது தான். ஸோ அது உங்களோட க்ரியேட்டிவை பொறுத்து தான். ஸோ இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றது நாங்கள் எல்லாமே டயக்ராம் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த இமேஜ் உங்களுக்கு கிளியராக இல்லைனா பரவாயில்ல, நான் உங்களுக்கு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்டி இமேஜாக நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதில் வந்து கிளியராக இருக்கும். இதில் எப்படின்னா ஸ்டார்ட் ஆகிற இடத்துல க்ரீன் கலரும் முடிகிற இடத்துல ரெட் கலரும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு செட்டு முடிகிறது நீங்கள் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவு தான் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ எப்படின்றத பார்க்கலாம். ஸோ நான் அந்த டயக்ராம் அந்த மாதிரி நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ கனெக்ட் பண்ணுற மாதிரிங்க. ஸோ ஒரு ஷீட்டோட ஹோல்ஸை நீங்கள் மேலாக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் தெரியாது. அதுவே வந்து எல்லாம் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அது எப்படிலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ எனக்கே வந்து ஒரு சில டைம் வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா பார்த்து போட்டேன். ஸோ முழுசாக போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு உருவமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி வெறும் ஷீட்டில் வந்து எங்களால் எதுவும் பார்க்க முடியல. ஸோ அதாவது வந்து நம்ம வெப்சைட்டில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு கண்ட்ரோலரும் சரி, மல்டி கலர் டேரக்ட் கலர் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து யாருக்காவது வேணும் அப்படின்னா முன்னாடியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் முன்ன வந்து 3 or 4 days சொல்லியிருப்போம். அப்புறம் இங்கே ஷிப்பிங் பண்ணுறது 1 days ஆகிருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு 3 or 4 daysலேயே உங்கள் பிளேஸுக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஸோ டக்குன்னு பண்ணிக்கலாம். ஸோ ஒரு செட்டு முடியும் போது நான் எப்படி கனெக்ட் பண்ணுறேன்றது நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் முடிஞ்சதுக்கப்புறம் பவர் லைன் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் எல்லாரோட ப்ரைஸையும் வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தரெல்லாம் ஒரு சீட்டை எடுத்துகிட்டு எனக்கு இந்த ரேட்டு போட்டு கொடுங்க அப்படிலாம் கேட்குறீங்க. நான் மேக்ஸிமம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்னா, இப்போ இந்த சீட்டோட ரேட்டு மினிமம் இவ்வளோ தான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு மினிமம் ஒரு 10 ஷீட்டு எடுத்திங்கன்னா மட்டும்தான் இந்த ரேட்டு உங்களுக்கு வரும். இல்லைனா ஒரு ஷீட்டுக்கு இந்த ரேட்டு தான் அப்படின்ற மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பாலிஷீட் வேணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இது எல்லாமே கனெக்ட் பண்ணுறது நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டயக்ராம் படி கனெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிசைன் ஓடுறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் ஏதாவது மாறுபட்டுச்சு அப்படின்னா அப்புறம் கஷ்டமாயிடும். ஸோ டிசைன் வந்து வேறு ஒரு மாதிரி வரும். இப்போவே நாங்கள் போட்டிருக்க டிசைன்லாம் எப்படி வரும்னா ஒரு புறா எரியும், ஒரு புறா எரியாது. ஸோ ஹார்ட் வேறு கலரில் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஷீட்டுக்கு வந்து நீங்கள் 3 இன்ச்சு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆனால் அந்த ஹார்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் 5 இன்ச்சு இருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் அது ஏதாவது ஹார்ட்டு தானே, பக்கம் இருந்தால் ஒரே கலர் தான் எரி போகுதுன்றனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டேன். ஸோ நீங்கள் போடும்போது 5 இன்ச்சு அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ எல்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பவர் லைன் கொடுத்துக்கோங்க. நான் ஃப்ரேம் ஒர்க்கு எல்லாம் எப்படி பண்ணுறதுன்றது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுபடி பண்ணிக்கோங்க. ஸோ நான் சும்மா செக் பண்ணுறதுனால அங்கங்கே ஒரு லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் நார்மலாக பண்ணும்போது சால்ட்ரிங் பண்ணி கொடுத்துக்கோங்க. பவர் சப்ளை கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதுக்கு ஒரு 40 amps போட்டாலே போதும். ஸோ உங்களுக்கு வந்து எரியும். பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். சுற்றி ஃப்ரேம் அடித்து பார்க்கும்போது நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போதைக்கு இந்த மாதிரி தெரியுது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே எவ்வளோ டிசைன் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த டிசைன் காட்டுறேன் அப்படின்னா இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இருக்கும், ஒரு அளவு இருக்கும். இப்போ ஒரு விநாயகர் எடுத்திங்க அப்படின்னா கலராக போகும். ஸோ மைல்டான ஒரு கலர் வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே திக்கான ஒரு கலர் வரலாம். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வரலாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் அப்படி கலர் ரன் ஆகிற மாதிரி இருக்கு பாருங்கள். ஸோ அது வரும். பேர்ட்ஸுக்கு வேறு கலர் மாறும், கண்ணுக்கு மட்டும் ஒரு கலர் வரும். இந்த மாதிரி மேலே கீழே போயிட்டு வரும். ஸோ மோராலஸ் எல்லா மல்டி கலருக்கும் இந்த மாதிரி தாங்க வரும். ரவுண்டுக்கு வந்து 3D டேட்டா வரும். அதே மாதிரி ஆர்ச்சிக்கு வந்து வேறு டேட்டா வந்து வரும், அதுக்கும் 3D வரும். ஸோ மற்றபடி ஒரு உருவத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய பெரிய அம்மன் கூட எடுத்துக்கோங்களேன். ஸோ அதே வந்து 12 mmனா 5 இன்ச்சு 5 வோல்ட்டு பிக்சல்லாம் அந்த மாதிரி மல்டி கலர் லெஃப்ட் அண்ட் ரைட் போகிற மாதிரி இந்த மாதிரி விஷயம்லாம் வரும். மேக்ஸிமம் எங்கே இந்த மாதிரி டிசைன் வரும் அப்படின்னா அந்த குரங்கு மரத்தில் ஏறுற மாதிரி, அப்புறம் வேறு என்ன வேல் சம்திங் குரங்கு சைக்கிள் ஓட்டுற மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன் ஆகிற மாதிரி இருக்கும். இது மேக்ஸிமம் நீங்கள் டேரக்ட் பிக்சல்னு போகும்போது உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும் தான். ஏன்னா மல்டி கலரு ஒரு ஊரில் ஒரு ப்ரைஸ் இருக்கும். 280 290 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். அதே வந்து டேரக்ட் பிக்சல் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 80 ரூபா கூட இருக்கட்டுமே, ஒரு 6 செட்னா அது உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக வரும்.
ப்ளஸ் நீங்கள் வந்து ஷீட் ஹோல்ஸ் போடுறீங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த மல்டி கலருக்கு எல்லாத்துக்குமே ஒரே ப்ரைஸ் தாங்க. ஹோல்ஸ் அங்கே வந்து ஹோல்ஸோட சைஸ் மட்டும் தான் நாங்கள் மாற்றணும் தவிர மற்றபடி உங்களுக்கு ரேட்டை பொறுத்தவரையும் ஒன்று தான். இப்போ இது வந்து 3க்கு 3, இதிலே வந்து 4க்கு 4 பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நாங்கள் டிசைன் பண்ணிவிட்டு சொல்கிறோம். ஃபிக்ஸடு வந்து 3க்கு 3 தான் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சைஸ் வேணும் அப்படின்னாலே மாற்றிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஏதாவது உருவம் உங்களுக்கு பாலிஷீட்டில் வேணும்னாலுமே சொல்லுங்கள். ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு 1 வீக் டைம் வேணும். ஸோ அதெல்லாம் டிசைன் பண்ணி உங்களுக்கு நான் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து லேசர் கட்டில் போகிறதா கொஞ்சம் அதிகமான ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி வேலைக்கு மட்டும் ஒரு 1 வீக் டைம் வேணும். இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் பாலிஷீட் எல்லாமே வெப்சைட்டில் ஒரு 3/4 அப்லோட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து இந்த கிறிஸ்மஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷீட் மட்டும் நான் அப்லோட் பண்ணி விடுது. அதை வந்து இன்னும் ஒரு 1 வீக்கில் அப்லோட் பண்ணி டிசைன் எல்லாமே நான் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் மேலே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் ஒரு 2x ஸ்பீடாக வைக்கிறேன். ஸோ எல்லாமே டிசைனும் பாருங்கள். பார்த்துட்டு ஏன்னா நான் அப்போ தான் நீங்கள் கேட்பீங்க, ஸோ எவ்வளோ டிசைன் இருக்குதுன்னு கேட்பீங்க. அதனால தான் எல்லா டிசைனும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டவுட் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பாலிஷீட்லேயுமே மல்டி கலர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 75% இந்த மாதிரி கலர் மாறுற டிசைன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த இப்போ குரங்கேற மாதிரினா அந்த குரங்கேற டிசைன் இருக்கும். அதேமாதிரி குரங்கு சைக்கிள் ஓட்டுற மாதிரி அந்த மாதிரி டிசைன் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்தந்த ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்னு சொல்ல வரேன். புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், முடிஞ்சாலும் லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா பார்க்குற நிறைய பேர் லைக் பண்ணுறதில்ல. எந்த வீடியோவுமே சொல்ல போனால் ஒரு 50க்கு மேலே லைக்கே போகிறதில்ல. பட் ஆனால் வியூஸ் மட்டும் அதிகமாக போகுது. கமெண்ட் ஏதாவது பண்ணுங்கள். ஸோ பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ வந்து பண்ணலாமா வேணாமான்னு தான் யோசித்தேன். சரி கனெக்ஷன் டயக்ராம் கேட்குறாங்களே அப்படின்றனால தான் நான் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லா தட்டிக்குமே நாங்கள் வந்து எந்தெந்த மல்டி கலர் வாங்குவீங்க அப்படின்னா நான் எப்படியெல்லாம் கனெக்ஷன் பண்ணுறோன்றது நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுறேன். HD ஃபோட்டோவை அனுப்பிடுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெளிவாக இருக்கும். ஸோ ஓகே, வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது உங்கள் இருக்குது உங்கள் ஹீரோ எலக்ட்ரோ. பாய்.